கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல வரலாறு காணாத காட்டுத்தீ பரவி இருக்கு. கிட்டத்தட்ட 2 லட்சம் ரெசிடென்ட்ஸை வேற இடத்துக்கு எவாக்குவேட் பண்றதுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் உயிரிழப்புகளும் இருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் இந்த அளவுக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம், அதுவும் இது வின்டர் சீசன் தானே, குளிர்காலம் தானே, அப்ப எப்படி இவ்வளவு பெரிய காட்டுத்தீ பரவுச்சுன்னு ஜியோகிராபிக்கலா ரீசன்ஸ் இன்னும் ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் கம்ப்ளீட்டா வரலினாலும் ஜியோகிராபிஸ்ட் என்ன ரீசன் சொல்றாங்க அப்படின்னா, விண்ட் சிஸ்டத்தோடைய அந்த சேஞ்ச் அப்படின்றத சொல்றாங்க. அண்ட் பேசிக்கா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி கிளைமேட் சேஞ்ச், இந்த காலநிலை மாற்றம் ரொம்ப பெரிய ஒரு காரணமா இருந்துச்சு. அதை தாண்டி லைட்னிங் இதை காஸ் பண்ணிருக்கலாம், அதாவது மின்னல் வெட்டுறதுனால இதை ஆரம்பிச்சிருக்கலாம். அந்த விண்ட் சிஸ்டம் வந்துட்டு மாறி மாறி அடிக்கிறதுனால எல்லா சைடுமே ரொம்ப பெருசா பரவி இவ்வளவு பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்குன்னு சொல்றாங்க.